ஓம் கோசலை மைந்தா ரகுராமா கீழ்வானம் சிவக்கின்றதே துயிலெழுந்து வாராய் திருச்சடங்குகள் செய்யவே. கோசலை மைந்தா ரகுராமா கீழ்வானம் சிவக்கின்றதே துயிலெழுந்து வாராய் திருச்சடங்குகள் செய்யவே. எழுந்தருள் எழுந்தருள் திருமலை வாசனே கோவிந்தனே திருமகள் மார்பா விழி திறப்பாய் ஏழுலகும் நலம் பெறவே. உலகெங்கும் வாழ்ந்திடும் உயிர்களை காத்திடும் தாயே விலகிடும் ஏழ்மையும் துன்பமும் விழி திறந்தாலே ஏழுமலை வாசனின் மனம் கவர்ந்த எழிலான நாயகி மதுகைடவரை வதைத்த தாயே தவ சுப்பிரபாதம். கலைமகள் மலைமகள் போற்றும் மலைமகளே முழுமதியன குளிர்முகம் கொண்ட எழிலே நீலமேக வண்ணனின் நாயகி தவ சுப்பிரபாதம். ஹத்ரி முதலான ரிஷிகள் எழுவரும் தினசரி கடமை முடித்தார். ஆகாய கங்கையனும் தீர்த்தத்தில் சிரிக்கின்ற மலர் பறித்தார். மாதவனின் திருப்பாத பூஜைக்கு காத்திருக்கின்றார் வேங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். பிரம்மன் சிவன் தேவேந்திரன் முருகனும் நாடி வந்தார். மூவுலகும் அளந்தவும் திருப்பாதம் போற்றுகின்றார். குருவெனும் வியாழனும் நாட்குறிப்பு சொல்லுகின்றார் வேங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். மொட்ட விழுந்து தாமரை மணம் வீசுதே தென்னை கமுகின் பாளைகளும் வணக்கின்றதே. அன்னநடை நடந்தே தென்றலும் உனை நாடுதே வேங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். உன்முகம் காணவே கூண்டு கிளிகளும் தேடுதே தன் பசி தீர பாயசம் பழம் உண்ணுதே. கண்ணான தலைவனாம் கோவிந்தனை பாடுதே வேங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். நன்மை கலகங்கள் புரியும் திரிலோக சஞ்சாரி நாரதரும் நாரணனே வந்துவிட்டார். வீணை மீட்டி ஆழ்வார்கள் பாசுரங்கள் பாடுகின்றார் வேங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். தேனுண்ட மயக்கத்தில் தாமரையில் உறங்கிய வண்டு சூரிய கதிர்பட்டு காலையில் கண்விழித்து ஏழுமலை நாதனை காண ரீங்காரமிடுகின்றதே வேங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். விடுகின்ற காலையில் தயிர்கடையும் இடைப்பெண்கள் நேருக்கு நேர் நின்று கயிறிழுத்து பாடும் ஓசை எட்டு திக்கிலும் பரவி முந்தன் செவிகளிலும் எதிரொலிக்கும் வேங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். மேனி வண்ணம் ஒன்றெனவே ஆனதால் மாலவனும் தேன் குடிக்கும் கருவண்டின் வம்சமே என்று வண்டினங்கள் ஒன்று கூடி குரலுயர்த்தி பேசுவதோ வேங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். ஈரேழு உலகங்கள் 14 அரசாளும் ஸ்ரீனிவாசா ஈயரம்பு முதலான அனைத்துயிர்க்கும் உறவு நீயே. திருமகளும் கொடியிருக்க உன் தோளில் இடமளித்தாய் வேங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். தொட்டவுடன் பாவங்கள் தீர்க்கும் புஷ்கரணியில் நீராடி விட்டகலாது உன்னை சேர்ந்திருக்க வேண்டி நான்முகன் சிவன் சனந்தனர் நின்றிருப்பார் வேங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். ஏழுமலை ஏறி சேவிக்க வந்த தேவரும் முனிவரும் சேஷமலை கருடமலை ரிஷபமலை வேங்கடமலை என்றும்
விருஷமலை ஆனந்த நாராயணமலை என்றும் தொழுது நிற்பார் வெங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். அஷ்டதிக்கு பாலராம் இந்திரன் யமன் அக்னி வருணன் ஈசானன் குபேரன் வாயு நிருதியும் ஒன்று கூடி திருப்பணி செய்யவும் கட்டளை வேண்டி நின்றார் வெங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். தன்னடையே அழகு நடையென கர்வம் கொண்ட யானை அன்னமும் சேஷனும் கருடனும் மயில் சிங்கமும் உன்னடை கண்ட பின்னாடி முகம் சிவந்தனவே வெங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். தாமரை திருவடித்தொழும் அடியார்கள் யாவருக்கும் தீதின்றி கோள்கள் 9 அதிபதிகள் வந்து வணங்கி திருக்கோவில் வலம் செய்து பணிந்து நின்றார் வெங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். இந்திர பதவியும் சொர்க்கமும் சுகமில்லை என்று உன் பாதப் புழுதிப்பட்டால் அதுவே மோட்சமென்று திருவடி சரணம் என்று அன்பரெல்லாம் வந்துவிட்டார் வெங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். தன்னலமின்றி தர்மம் செய்து மோட்சம் செல்வோர் சென்றிடும் வழியில் திருப்பதி கோபுரம் கண்டார் மோட்சமே வேண்டாம் திருப்பதி போதுமென திரும்பிவிட்டார் வெங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். மண்மகளும் பொன்மகளும் போற்றும் மணாளன் நீயே மண்ணுலகம் செழிக்க வந்த குணாளன் நீயே நிலையிலாயும் உலகின் நிரந்தரம் உன் பாதம் ஒன்றே வெங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். வாசுதேவ புருஷோத்தம பத்மநாபா வைகுந்த மாதவா ஜனார்த்தன சக்கரபாணி ஸ்ரீவத்ச மார்பு கண்டால் நலமருள்வாய் வெங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். மன்மதனம் தோற்கும் பேரழகு கொண்ட வதனா அன்னையை மார்பிலே வைத்த தேவாதி தேவா தாயின் அழகில் மயங்கினி உறங்கினாயோ வெங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். மச்சம் கூர்மம் வராகம் நரசிம்மம் வாமனன் பரசுராமன் ராமன் பலராமன் கிருஷ்ணனாய் கல்கியாய் வந்த தசாவதாரா வெங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். ஏலம் லவங்கம் மணக்கின்ற பச்சை கற்பூரம் வாசனை திரவியம் கலந்த ஆகாய கங்கை தீர்த்தம் நீராட உனக்கென்று அடியார்கள் கொண்டு வந்தார் வெங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். பொன்னிற கதிர் வீசி ஆதவன் வந்துதித்தான் கதிரவன் முகம் கண்டு தாமரை இதழ் விரித்தாள் பறவைகளும் உனை காண பாடியே வந்தன பார் வெங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். எழில்மிகு சந்திர முகம் காண நிலை கண்ணாடி கொண்டு வந்த நான்முகனோடு சனக சனந்தனர் யோகியரும் ரிஷிகளும் வந்து சேர்ந்தார் வெங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். ஸ்ரீதேவிநாதா நற்குணங்கள் நிறைந்த கடலே பிறவாவரமளித்து வைகுந்தம் சேர்க்கும் துணையே வேதங்கள் ஓதும் மானிடர் தமக்கு அருள் புரிவோனே வெங்கடேச பெருமாளே தவ சுப்பிரபாதம். நாளும் ஆதவன் உதிக்கும் அதிகாலை நேரம் வெங்கடேச பெருமாள் மனமகிழ் சுப்பிரபாதம் பாடியே பாராயணம் செய்தால் நலம் சூழும் வாழ்க திருப்பதி தெய்வம் அவன் மலர்பாதமே. நாளும் ஆதவன் உதிக்கும் அதிகாலை நேரம் வெங்கடேச பெருமாள் மனமகிழ் சுப்பிரபாதம்
பாடியே பாராயணம் செய்தால் நலம் சூழும். வாழ்க திருப்பதி தெய்வம் அவன் மலர் பாதமே. ஸ்ரீவேங்கடவன் திருமார்பினிலே ஸ்ரீதேவியின் குங்குமம் சங்கமமே. மலர் தாமரை விழியுடை மாதவனால் இந்த பாரெங்கும் வெற்றிய முழங்கட்டுமே. அந்த பிரம்மனும் சிவனும் கந்தனுமே உந்தன் திருவடி சரணென வந்து நின்றார். நம்பிதியினை மாற்றிடும் ஒரு பதியே, மும்மலங்களும் அழித்திடும் திருப்பதியே. மண்ணில் பல பல தவறுகள் புரிந்தவரும் எண்ணில் அடங்கா பாவங்கள் செய்தவரும் உந்தன் திருவடி கதி என சரண் புகுந்தால் பெரும் கருணையினால் பொறுத்தருள்பவனே. ஸ்ரீதேவியை மார்பினில் கொண்டவனே, மறைவேதங்கள் போற்றிடும் உத்தமனே. வேண்டிய பொருள் எல்லாம் ஒரு மடங்கு, ஐயன் அள்ளியே தருவது பல மடங்கு. சுகநாதம் கொஞ்சும் வேங்குழலால் அகம் குளிர்ந்திட யாவையும் தருபவனே. உன் சுந்தர அழகின் பேரொளியால் மன்மதனும் நாடியே தலைமறைந்தான். உயர் மானிட தர்மங்கள் காத்திடவே வந்த ஜெயராமா ஸ்ரீ ரகுராமா. என்றும் மாறா மனத்துடன் மக்களையே இன்ற தாயாய் காத்திடும் அருள்நிதியே. முழுமதி என சுடர்விடும் திருமுகமே, ஸ்ரீ ஜானகி தேவியை மயக்கிடுமே. அந்த ராவணனும் வந்தான் பேரிருளாய், ஸ்ரீராமனும் வதைத்தான் சூரியனாய். ஜெயராமனும் திருமன்னவனே, ஜெயமளித்திடும் வில்லினை கொண்டவனே. எளியன இனியன இருப்பவனே, என்றும் யாதவர் சூழ்ந்திட வருபவனே. எப்பொழுதும் உந்தன் நினைவே ஸ்ரீ வெங்கடேசா, ஏற்றம் பெற வேண்டும் அருள் செய். வேறேதும் தெய்வம் எனக்கென்று இல்லை, உன் பாதம் சரணம் தயை செய். ஹரிபாதம் வேண்டி திருத்தொண்டு செய்ய காடுமலை தாண்டி வெகு தூரம் வந்தோம். மனம் உருகி கண்ணா உன் பூஜை செய்தோம். இனி மறுமை ஏது நீ இருக்கும் போது. தெரியாது செய்திட்ட பாவம் பெருமாளே பொறுத்தருள். மன்னித்திடு திருமலை வள்ளலே மன்னித்திடு. ஸ்ரீதேவி உலகமெல்லாம் காத்து நிற்கும் தாயே மகாலட்சுமி. உலகளந்த பெருமாளின் உளம் மகிழ பலமார்பில் உறைபவளே. அழகிய தாமரை மலர் மேல் பத்மாசனமாய் அமர்ந்தருள்பவளே. செந்நிறமாம் திருக்கரம் அபயம் தரும் திருப்பாதம் சரணங்களே. பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமர நிறைந்த பொருளே. நோக்கும் திசையெல்லாம் கருணை மழை பொழியும் எழிலே. வறியவர் குடில் சேர்ந்த பொன் போல் காக்கும் தலைவா. பாரிஜாதமா முந்தன் தாமரை பாதம் சரணங்களே. சேவிக்க வந்த அடியார்கள் அர்ச்சித்த வாசமலர்கள். வாழ்விக்க வந்த ஏந்தலே நின் திருப்பாத தூளிப்பட்டு. புனிதமடைந்தோம் என வாடாது சிரிக்கும் திருமகள் நாதனே, நின் திருப்பாதம் சரணங்களே. திருவேவும் திருவடி அழகுக்கு உவமை சொல்வார். தீர்த்த குளத்தில் முளைக்கும் தாமரைக்கு ஒப்பிடுவார். திருமலையில் திகழ்கின்ற மாணிக்கமே திருவெங்கடேசா. ஒப்பிலா உண்மை பொருளே நின் திருப்பாதம் சரணங்களே. பரம்பொருள் நீயே பரந்தாமா என்பதற்கோ உந்தன் திருப்பாரம் தனிலே அழகியதாய் ஒளிர்ந்திடும் ரேகைகள். அமுத கலசம் கொடி கற்பகம் வஜ்ராயுதம் குடையுடன் சங்கு சக்கரம் தரித்தவனே, நின் திருப்பாதம் சரணங்களே.
பத்மராக சிவப்பையும் வெல்லும் முந்தன் உள்ளங்கால்கள் இந்திரநீலமும் வெட்கி குனியும் அழகிய புறங்கால்கள் சந்திரகாந்தமும் வாடும் வெண்மை மிகு நகக்கண்கள் பாரிலே யாருக்கும் இவ்வண்ணம் இல்லை நின் திருப்பாதம் சரணங்களே. மனதுக்கும் சொல்லுக்கும் எட்டாத பரம்பொருளே கோவிந்தா பூவிலும் மிக மெல்லியதோ புருஷோத்தமா நின் பாதம் ஸ்ரீதேவி மெல்ல வருடி பணி செய்யும் போது வாட்டமுருதே பங்கய மலர்பாதனே நின் திருவடி சரணங்களே. நிறைந்திடும் அழகோடு வளரும் பொன்மேனியாள் ஸ்ரீ மகாலட்சுமி பொறுமையில் இணையில்லா பூதேவி மீளாதேவி என்போர்கள் பூங்கரத்தால் உந்தன் கால்கள் வருட மேலும் சிவந்து குங்குமமாய் செக்கச் சிவந்தனவே வேங்கடநாதா நின் பாதம் சரணங்களே. தினம் தினம் சேவிக்கும் நான்முகன் இந்திரன் சிவனார் அணிந்திருக்கும் நவரத்ன திருமுடிகள் ஒளி சிந்தும் சுடர் தகதகப்பால் எப்போதும் சிவந்திருக்கும் திருப்பாதம் கனன்று ஆரத்தி போல் ஜொலித்திடும் பேரழகு கொண்டோனே நின் பாதம் சரணங்களே. உந்தருள் வேண்டுவோர் பற்றுவதும் என்றும் உன் திருப்பாதம் இவையே வேதங்கள் யாவும் கூறிடும் உண்மைச்சாரம் வாழ்வாங்கு வாழ்ந்தோர்க்கும் வைகுந்தத்தில் உன் பாதம் ஆதலால் கண்ணா பணிந்தேன் நின் பாதம் சரணங்களே. அர்ஜுனன் மதிமயங்கினான் அன்றொரு நாள் பாரத போரில் வெற்றியளிக்க நான் இருக்கிறேன் சரணடைக என்னை என்றாய் அம்மொழியே எங்களுக்கும் பொதுவானதோர் விதியென்றோ வெங்கடாஜலபதியே நின் திருப்பாதம் சரணங்களே. கிருஷ்ணனாய் காளிங்கன் தலைமீது ஆடிய பாதம் ராமனாய் காடு வனங்களெல்லாம் நடந்த பாதம் மறைவேதங்கள் முடியிலும் அன்பர்கள் நெஞ்சிலும் வைத்த பாதம் நோக்குமிடமெல்லாம் நீக்கமர நிறைந்த நின் திருப்பாதம் சரணங்களே. மாலையில் வாடும் மலர்களும் உந்தன் திருவடியில் செழிக்கும் மாலையாய் வேங்கடவா மணமலர்கள் பதம் துதிக்கும் நாடிய அடியார்களின் மனதையும் உன் பதம் நிறைக்கும் வாடிய போதெல்லாம் நீர் வார்க்கும் நின் திருப்பாதம் சரணங்களே. தாயாகி கனிந்து தவிக்கின்ற பிள்ளைக்கு அமுது ஊட்டி சேயான அடியார்கள் மனம் மகிழ அடைக்கலம் காட்டி தேடுகின்ற வேலையின்றி நின் கடலடியை நெஞ்சில் நாட்டி நினைத்தாலே இன்பம் நல்கும் நின் திருப்பாதம் சரணங்களே. பிறவிப் பெருங்கடல் கடந்திட உதவிடும் தோணியே இரவா புகழ் கொண்ட குணவான்கள் கொண்டாடும் குலவிளக்கே மணவாள மாமுனிகள் காட்டிச் சென்ற பொற்பாதம் கற்பகமே என்னாலும் அருள் புரியும் நின் மலர்பாதம் சரணங்களே. தாயின்றி நீ இல்லை நீயின்றி நான் இல்லை நாயேன் நான் வாழ திருப்பாதம் சரணடைந்தேன் சேயாய் அன்னையும் அனைத்தென்னை ஒப்புவித்தாள் தந்தையாய் வழிகாட்டும் நின் திருப்பாதம் சரணங்களே. மண்ணுக்குள் மறைந்திருக்கும் நிதி குவியலாய் வேண்டும் போதெல்லாம் அள்ளித்தரும் மாயவன் அலைமகளும் அதிசயித்தே ஆனந்திக்கும் திருவிழியான் அண்டமெல்லாம் காக்கும் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். திருமலை திருப்பதியின் பேரலங்காரம் திருமாலின் திருவடிகள் சேஷாத்ரி வாழ்வோன் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம்.
திருவடி தொட்டு திருமுடி வரையில் பொங்கிடும் அழகு வெள்ளம் ரிஷபாத்ரிநாதன் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். வாழ்வுமாய் வாக்குமாய் நித்தியமாய் நிரந்தரமாய் வாழ்கின்ற உயிருக்குள் வாழும் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாம் அறிந்த தலைவன் கருடாத்ரிநாதன் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். ஆணையிடும் தலைவனாய் அகிலத்தின் அரசனாய் பரம்பொருளின் வடிவமாய் வந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். மெய்யழகும் உள்மேனி அழகும் மாறா குணமுடைய ஆன்ம அழகும் கொண்ட ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். திருவடியே அடைக்கலம் என வருவோர்க்கு வலக்கரத்தால் திருவடி காட்டும் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். கருணை ததும்பும் விழியால் உலகை காத்திடும் பத்மநாபன் திருமலையில் கோவில் கொண்டான் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். அவனழகோ பேரழகு அணியாடை பூமாலை ஆயுதம் ஆபரணங்கள் ஏதும் ஈடில்லை அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். வைகுந்த பதிவிட்டு திருப்பதிக்கு வந்து சேர்ந்தான் புஷ்கரணி கரை வாழும் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். உலகெல்லாம் நிறைந்தவன் மணவாள மாமுனிகள் உள்ளம் உறைந்தவன் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம். காலகாலமாய் வந்துனை வணங்கும் அடியார்கள் பெரியோனே உன் புகழ் உரைத்தார் அந்த ஸ்ரீனிவாசனுக்கு மங்களம்.